அடிமை தமிழா விழித்தெழு. அன்று ஆங்கிலேயன் இங்கே வந்து நம்மை அடிமையாக்கினான். இன்றோ நாம் அங்கே சென்று அடிமையாக வாழ்கிறோம். அவனுக்கும் அவன் மொழிக்கும் நெஞ்சை பிளக்கும் தமிழ் முழக்கம். இனி அடிமை இல்லை. உணர்ச்சி மற்றும் ஆக்ரோஷமான ஆரம்ப முழக்கம். ஆங்கிலம் தோன்றி எத்தனை ஆண்டுகள்? ஒரு 500ஐ கண்டதா? ஆனால் எங்கள் அன்னை தமிழ் பல ஆயிரம் ஆண்டுகளின் மூத்த குரல். இன்று உலகமே அவன் மொழிக்கு பின்னால். நாம் எங்கே சென்றோம்? நேற்று அவன் நம்மை அடிமை கொண்டான் துப்பாக்கி கொண்டு. இன்று நாமோ அவன் மொழிக்கு அடிமையாக நம் அறிவை கொண்டு நம்மை பெற்ற மூளையை அவனுக்கு கொடுத்து அவன் நாட்டை வளர்க்கிறோம். இது நியாயமா? இது நீதியா? இந்த மண்ணின் மனம் வீரம். இந்த இரத்தத்தின் நிறம் சிவப்பு. நடுங்கும் காற்று. பயத்தில் அலையும் அலைகள். ஆம், இங்கிருந்துதான் எங்கள் புதிய ஆதிக்கம் பிறக்கிறது. தமிழா, நெஞ்சை பிளந்து தமிழை வெளியே எடு. உன் வீர முழக்கத்தால் உலகை அதிரச் செய். தியாகிகளின் நினைவு கேள். இந்த கதிரவனின் ஒளியில் இந்த மண்ணின் ஒவ்வொரு துகளிலும் இரத்தம் உறைகிறது. வீரமகன் பூலித்தேவன் தொடங்கி வெள்ளையர் கோட்டையை தகர்த்த முதல் எரிமலை. அவனைத் தொடர்ந்து மாமன்னர் மருது சகோதரர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், தீரன் சின்னமலை என விடுதலைக்காக தன் உயிரையே விலையாய் கொடுத்த தியாகச் சுடர்கள். இதோ அண்மை கால வரலாற்றில் பிரபாகரன் எனும் மாவீரன் வரை. இந்த மண்ணுக்காக, தாய்மொழிக்காக தன் உயிரை தூக்கி எறிந்த தீரர்களின் வாரிசுகள் நாம். இன்றைய நிலை குறித்த கோபம் அவர்களின் இரத்தம் சிந்திய பூமி இது. இது சிவப்பு மண். ஆனால் இன்று நிலை என்ன? அந்த இரத்தம் காயும் முன் நாம் மீண்டும் அடிமைகளாக, ஆயுதம் கொண்டு அல்ல, ஆனால் ஒரு ஆங்கில மொழிக்கு அடிமைகளாக, நம் அறிவை கொண்டு அவன் நாட்டில் அவனுக்கு பணியாளராக, நம் மூளையை பிடுங்கி அவன் நாட்டை வளர்க்கும் ஈவலர்களாக. வெட்கமில்லையா? மானமில்லையா? புரட்சி மற்றும் மீண்டு வரும் அறைகூவல் இனி ஒருபோதும் இல்லை. இந்த நிலை மாறியாக வேண்டும். உன் முன்னோர்களின் வீரக் கனவு மண்ணோடு மடிந்து போக விடாதே. எவன் வந்து ஆண்டான் நம்மை? நாம் தான் உலகின் மூத்த குடி. அவனது இன்பத்திற்காக நாம் ஏன் இங்கே உழைக்க வேண்டும்? இந்த மண்ணில் உழைக்கவா? இந்த மண்ணில் முதலீடு செய்யவா? நமக்கான தொழில் இங்கே. நமக்கான அறிவு இங்கே. நமக்கான வளர்ச்சி இங்கே. தமிழா, திரும்பி வா. தாய்மண்ணை நேசி. ஆங்கிலத்தின் சங்கிலியை உன் காலால் உதை. உன் உழைப்பால், உன் அறிவால், உன் ஆற்றலால். தமிழால் மட்டுமே நம் தேசத்தின் தலையெழுத்தை மாற்றி எழுதுவோம். புரட்சி செய்க. தமிழ் வாழ்க. வீரம் வெல்க. அமைதியுடன், ஆனால் ஆழமான உறுதியுடன் முழக்கத்தை நிறைவு செய்க. நம்மை நடுங்க வைக்கும் சக்தி உலகில் ஏதுமில்லை. தமிழா, விழித்தெழு. வீரத்தின் பூமி. வீரமே எங்கள் வேர். தமிழே எங்கள் உயிர். இமயம் முதல் குமரி வரை கடல் கொண்ட வரலாறு எங்கள் கதை. சுவரெழுப்ப தேவையில்லை. எங்கள் சங்க தமிழ் சொல்லும் எங்கள் பெருமை. மூவேந்தர்களின் புகழ் கேள். எவன் ஆண்டான் இந்த மண்ணை? பொற்கொடி பறக்க கடல் கடந்து பேரரசு கண்ட சோழனா? மீன்கொடி ஏந்தி முத்தமிழை தன் மூச்சாக காத்த பாண்டியா? வில்லெடுத்து வான்புகழ் குவித்து செங்கோல் காத்த சேரனா? நாம் யாரின் வழித்தோன்றல்கள்? கோழைகளின் வழித்தோன்றல்களா? இல்லவே இல்லை. நாம் முடிசூடிய மூவேந்தர்களின் இரத்தத்தில் வந்தவர்கள்.